சென்னைக்கு கனமழை எச்சரிக்கை காரணமாக சென்னை விமான நிலையத்திற்கு போதிய பயணிகள் வரவில்லை. இதனால் பெங்களூரு, டெல்லி, அந்தமான் உள்ளிட்ட நகரங்களுக்கு செல்லும் 8 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் கனமழை, சூறைக்காற்று போன்ற இயற்கை இடர்பாடு காரணமாக விமான சேவை பாதிக்காமல் தடுக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். எனினும் இதுவரை மழை பாதிப்பு காரணமாக விமான சேவையில் எந்த தடங்களும் ஏற்படவில்லை. அதே நேரத்தில் கனமழை எச்சரிக்கை காரணமாக பயணிகள் பலர் தங்களுடைய விமான பயணத்தை ரத்து செய்துவிட்டனர். போதிய பயணிகள் இல்லாத காரணத்தால் பெங்களூரு, அந்தமான், டெல்லி, மஸ்கட் ஆகிய நகரங்களுக்கு செல்லும் விமானங்கள் இரு மார்க்கத்திலும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த விமானங்கள் தவிர மற்ற விமானங்கள் அனைத்தும் வழக்கம் போல் இயக்கப்படுகின்றன.